Students, 6th standard, History, Unit 1, Term 2, Vedic culture in North India and Megalithic culture in South India. In the unit, we will book back exercises, answer the following. First one is exercises, choose the correct answer. Aryans first settled in Punjab region. Aryans came from Dash, Central Asia. Our national motto, Satyameva Jayate, is taken from Upanishad. What was the ratio of land revenue collected during Vedic age? 1/6. Match the statement with the reason or tick the appropriate answer. First one assertion, the Vedic age is evidenced by good number of texts and adequate amount of material evidences. Reason, Shrutis comprise the Vedas, the Brahmanas, the Aranyakas and the Upanishads. Answer is A. Both A and R are true and R is the correct explanation of A. Second one is statement 1. Pericles mentions the steel imported into Rome from Peninsula India was subjected to duty in the port of Alexandria. Answer, both the statements are correct. Statement 1 and 2 are correct. Statement 2 is evidences for iron smelting has come to light at Payyambally. So both the statements are correct. Answer is C. Next one, which of the statement is not correct in the Vedic society? Child marriage was in practice. Now fourth one is, which is the correct ascending order of the Rig Vedic society? Answer, Kula, Grama, Vis, Jana, Rashtra. Fill in the blanks. First one is, Vedic culture was kinship based in nature. Second one, Bali was a tax collected from the people in Vedic period. The Gurukula system is an ancient learning method. Adichanallur is in Thoothukudi district. Now true or false? The Roman artifacts found at various sites provide the evidence of Indo-Roman trade relations. True. A hero stone is a memorial stone raised in remembrance of the honorable death of a hero. True. The army chief was called Gramani. False. The black and red ware pottery became the characteristic of the Megalithic period. True. Evidence for iron smelting has come to light at Payyambally. True. Match the following. Answer is Keeladi, Porundal, Kodumanal, Adichanallur. Here find is site. This is finds. Ivory rice, tip of pluff, spindles, gold ornaments. Answer is 1, 2, 3, 4. Answer is D. Answer in 1 or 2 sentences. Roman letter 6. Now Roman letter 6 போட்டு 1, 2, 3, 4 mark பண்ணிருப்பேன். பார்த்துக்கங்க. First one is name the 4 Vedas. The map இருக்கில்லையா? The map பக்கத்தில் இருக்கும். பார்த்துக்கங்க. 4 Vedas கொடுத்துருக்கா. அந்த மேப் பக்கத்தில் 4 Vedas இருக்கும். பாருங்க, ரிக், சாம, யஜூர், அதர்வா. இதுதான் ஆன்சர். செகண்ட் ஒன் இஸ், வாட் வேர் தி அனிமல்ஸ் டொமஸ்டிகேட்டட் பை வேதிக் பீப்புள்? எந்தெந்த அனிமல்ஸ்லாம் அவங்க வந்து டொமஸ்டிகேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு பார்க்கலாம். இங்கே வாங்க, பேஜ் நம்பர் 101 பாருங்கள். எக்கனாமிக் லைஃப்னு இருக்கும், அதில் பாருங்கள். இந்த இடத்துல மார்க் பண்ணுங்கள். ஹார்ஸ், கவுஸ், கோட்ஸ், ஷீப், ஆக்ஸன் அண்ட் டாக்ஸ் வேர் டொமஸ்டிகேட்டட். இதுவும் அதே கண்டினியூஷனில் வாங்க. பிக்சர் கீழே, இந்த லேட்டர் வேதிக் பீரியட், தி ஆரியன்ஸ் டேம்ட் எலிஃபென்ட்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் கவ், goat, sheep and horse. ரெண்டையுமே நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் க்வெஸ்சன் இஸ், வாட் டூ யூ நோ அபவுட் மெகாலித்? மெகாலித்னா என்னன்னு கேட்குறாங்க. தேர்ட் க்வெஸ்சன் இங்கே வாங்க. இந்த ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் இருக்கா, அதுக்கு மேலே உள்ள பேராகிராஃபில் இந்த டூ யூ நோ, அதில் வந்துட்டு யூன் இருக்கு, அதில் பாருங்கள். த டேர்ம் மெகாலித் இஸ் டிரைவ்டு ஃப்ரம் கிரீக். மெகாஸ் மீன்ஸ் கிரேட் அண்ட் லித்தோஸ் மீன்ஸ் ஸ்டோன். யூஸிங் Big stone slabs built upon the places of burial is known as megalith. This is the third one. Fourth question is, what are
டால்மென்ஸ். டால்மென்ஸ்னா என்னன்னு கேட்டிருக்காங்க பாருங்க. பாண்டவன் திட்டு, தர்மபுரி இருக்கா, இந்த பக்கத்தில் வந்து இங்கே மார்க் பண்ணுங்க. இங்கே மார்க் பண்ணுங்க. டால்மென்ஸ் ஆர் மெகாலித்திக் டோம்ஸ் மேட் ஆஃப் டூ ஆர் மோர் அப்ரைட் ஸ்டோன்ஸ் வித் அ சிங்கிள் ஸ்டோன் லையிங் அக்ராஸ் த பரியல் சைட். திஸ் இஸ் தி ஆன்சர் ஃபார் த ஃபோர்த் க்வெஸ்டின். வாட் ஆர் ஏர்ன்ஸ்? ஏர்ன்ஸ்னா என்ன? அந்த ஃபோர்த் க்வெஸ்டின் மார்க் பண்ணும் இல்லையா, அது பக்கத்தில் ஒரு பாட் மாதிரி இருக்கா. ஏர்ன்ஸ், லார்ஜ் பாட்டரி ஜார்ஸ் வேர் யூஸ்டு ஃபார் பரியிங் த டெட். திஸ் இஸ் தி ஃபிஃப்த் க்வெஸ்டின் ஆன்சர். சிக்ஸ்த் ஒன் இஸ் நேம் த காயின்ஸ் யூஸ்டு ஃபார் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இன் வேதிக் பீரியட். சிக்ஸ்த் ஒன் செகண்ட் க்வெஸ்டின் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த பேராகிராஃப்லேயே கண்டினியூஷனில் கீழே வாங்க. அதில் வந்துட்டு இங்கே லாஸ்ட்டாக இருக்கும் மெட்டல்ஸ் நோ டு ரிக் வேதிக் பீப்புள். அதுக்கு மேலே நிஸ்கா சாத்மானா, சாத்மானான என்னது கோல்டு காயின்ஸ் அண்டு கிருஷ்ணாலா அப்படின்னா சில்வர் காயின்ஸ் ஃபார் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ். அதை மட்டும் எழுதிக்கோங்க. அந்த காயின்ஸ் நேம் எழுதிட்டு யூஸ்டு ஃபார் பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் இன் வேதிக் பீரியட் இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த ஆன்சரோட இந்த லைனை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறணும். நேம் சம் மெகாலித்திக் மோனுமெண்ட்ஸ் ஃபவுண்ட் இன் தமிழ்நாடு. நேம் சம் மெகாலித்திக் மோனுமெண்ட்ஸ் ஃபவுண்ட் இன் தமிழ்நாடு. ஏர்ன்ஸ், டால்மென்ஸ், மென்ஹிர் அண்ட் ஹீரோ ஸ்டோன்ஸ் ஆர் சம் ஆஃப் த மெகாலித்திக் மோனுமெண்ட்ஸ் ஃபவுண்ட் இன் தமிழ்நாடு. இது ஆன்சர். நவ் ஆன்சர் த ஃபாலோயிங். Write briefly about the archaeological site at Kodumanal. Kodumanal பற்றி கேட்டிருக்காங்க. இந்த டாக்ஸ் இந்த காயின்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பக்கத்தில் பாருங்கள். திஸ் இஸ் த செவன்த் ரோமன் லெட்டர். ஸோ கொடுமணல் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்துட்டு இட் இஸ் ஐடென்டிஃபைடு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும். இட்டுங்கிறத நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு கொடுமணல்னு எழுதணும். இட்டுங்கிறத அடிச்சுட்டு கொடுமணல் இஸ் ஐடென்டிஃபைடு வித் த கொடுமணம் ஆஃப் பதிற்று பத்து. மோர் தேன் 300 பாட்டரி இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இன் தமிழ் பிராமி ஹேவ் பீன் டிஸ்கவர்ட் தேர். ஆர்கியாலஜிஸ்ட் ஹேவ் ஆல்சோ டிஸ்கவர்ட் ஸ்பெண்டில்ஸ் ஏர்ல்ஸ் யூஸ்ட் ஃபார் மேக்கிங் த்ரெட் ஃப்ரம் காட்டன் அண்ட் பீசஸ் ஆஃப் க்ளோத் அலாங் வித் டூல்ஸ் வெப்பன்ஸ் ஆர்னமெண்ட்ஸ் பீட்ஸ் பர்டிகுலர்லி கார்னீலியன். லாஸ்ட் வர நீங்கள் மார்க் பண்ணணும். அ மென்ஹிர் ஃபவுண்ட் அட் பரியல் சைட் இஸ் அசைன் டு த மெகாலித்திக் பீரியட். இங்கேருந்து இதுவரை அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு எழுதிடணும். ரைட் அபவுட் த வேதிக் உமன் இன் அ பேராகிராஃப். இந்த பிக்சர் பக்கத்தில் ஸ்டேட்டஸ் ஆஃப் விமன் பேஜ் நம்பர் 101 இருக்கும். அதாவது எக்கனாமிக் லைஃபுக்கு மேலே இருக்கும் இந்த இடத்துல உள்ள. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுன்னு மார்க் பண்ணணும். இதை செகண்ட் பாயிண்ட் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட், இது செகண்ட். ஃபுல்லாகவே நீங்கள் எழுதணும். இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி என்ன செய்யணும் அப்படியே வந்துட்டு இதுவரை முடிச்சணும். இன்டர்காஸ்ட் மேரேஜஸ் வேர் ஸ்பர்ன்ட் அதுவரை முடிக்கணும். எய்த் ஒன் ஹார்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் குருகுலா சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் அண்ட் மாடர்ன் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன். இன் த குருகுலா சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் த சிஷ்யா ஸ்டேட் வித் த குரு, தே சர்வ்டு த குரு அண்ட் லேர்ன்ட் தேர் லெசன்ஸ். ரோட் லேர்னிங் அண்ட் மெமரைசிங் லெசன்ஸ் வேர் இன்சிஸ்டட் அப்பான். இன் த மாடர்ன் சிஸ்டம் ஆஃப் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் கம் ஃப்ரம் ஹோம்ஸ் ஆர் ஹாஸ்டல்ஸ், தே நீட் நாட் சர்வ் த டீச்சர்ஸ். Creative thinking is taught to students and they write everything on paper. Ninth one, pride and joy. Let us find out the fact. Archaeological sites, archaeological finds, fact. இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேக்டை மட்டும் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். செகண்ட் ஒனுக்கு என்ன வரும், கீழடிக்கு என்ன வரும்னா எவிடன்ஸ் ஆஃப் இந்தோ ரோமன் ட்ரேடு. பையம்பள்ளிக்கு என்ன வரும்னா எவிடன்ஸ் ஃபார் அயன் ஸ்மெல்டிங். தேர்ட் ஒன் இஸ் பொருந்தல், ரைஸ் வாஸ் பீப்புள்ஸ் ஸ்டாப்பிள் ஃபுட்டு. நெக்ஸ்ட்டு கொடுமணல், த்ரெட் அண்ட் க்ளோத் வேர் மேடு. ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டியில் வந்துட்டு சென்டென்ஸ் மேக்கிங் பை யூஸிங் திஸ் நியூ வேர்ட்ஸ். ஸ்ருதி, கிராமணி, ராஷ்ட்ராஸ், அயன்ஏஜ், செமி நொமேட்டிக், பேட்டர். இதில் ஆன்சர் பார்த்துக்கோங்க. நவ் ரோமன் லெட்டர் 10th ஒன்ல 2 பார்க்கலாம். வேர்டு சர்ச். வேர்டு சர்ச்சுக்கு என்ன ஆன்சர்னா ஃபஸ்ட் ஒன் அபாஸ், கைபர், டெக்ஸ்ட் கண்டெய்னிங் டீச்சிங்ஸ் ஆன் ரீஜியன் ஸ்மிருதி. தேர்ட் ஒன் அ குரூப் ஆஃப் வில்லேஜஸ், விஸ், ட்ரைபல் அசம்பிளி கானா, அசம்பிளி ஆஃப் பீப்பிள், சமிதி, ஃபயர், அக்னி, கோல்டு காயின், சாத்மானா. பீரியட் ஆஃப் வேதிக் ஏஜ் வந்து அயன் ஏஜ். மெகாலித்திக் டோம் வந்து டால்மென்ஸ். இந்த பக்கம் ரைட் டு லெஃப்டாக போகிறது என்னென்னா சமிதிங்கிறதும் இங்கே விஸ், விஐஎஸ், விஸ்ங்கிறதும்
இங்கேனது அக்னி இந்த த்ரீ என்ன செய்யணும்னா இந்த மாதிரி ரைட் டு லெஃப்ட் போகிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஆன்சர் கிரிட் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் மென்ஷன் டு இதிகாசஸ், ராமாயணம் மகாபாரதா, இங்கே மென்ஹிர்னு வரும். இங்கே கீழடி ஆன்சர். இங்கே பொருந்தல் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், பையம்பள்ளி வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். இங்கே ஸ்லாஷ் அண்ட் பேர்ன் அக்ரிகல்ச்சர். இங்கே என்ன வரும், அயோத்தியா இந்திர பிரஸ்தா. ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் தி பெஸ்ட்.